ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சரிதாஸ் விலாக். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாக்கியலட்சுமியில் வந்து பார்த்தா இப்போ ஜெனி வந்து செலியன்ட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆண்டி வந்து இப்போ ஒரு 8 லட்சம் தான் பணம் அவங்க போயிட்டு அந்த சமையல் பண்ண இதில் வந்து சம்பாரிச்சிருக்காங்க. ஒரு 8 லட்ச ரூபா தான் பணம் வச்சுருக்காங்க. இன்னும் 10 லட்ச ரூபா ரெடி பண்ணணும். டைமே இன்னும் 2 நாள் தான் இருக்குது. என்ன பண்ண போகிறாங்களோ தெரில. பாவமாக இருக்குது அவங்கள பார்க்கும்போது. எனக்கு அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் செலியா நம்ம அப்படின்னு சொல்லி செலியன்ட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு செலியன் சொல்கிறாரு, இருந்த பணமெல்லாம் நான் வேறு ஷேர் மார்க்கெட்டு இது மாதிரி பண்ணிட்டேன். இப்போதைக்கு என் கையில் வந்துட்டு பணமே கொஞ்சம் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். நான் பார்க்குறேன், ஏதாவது பார்த்து ஏதாவது கொடுத்துர்லாம். நீ ஒன்றும் கவலைப்படாத ஜெனி அப்படி சொல்கிறாரு. இந்த பக்கம் என்னான்னாக்கா கிச்சனில் சமையல் பண்ணிகிட்ருக்காங்க அமிர்தா எல்லாம். அப்போ வந்து எங்கே எலியிலையே காணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. பாக்கியா வந்து ஒரே சிந்தனையாகவே இருந்துகிட்ருக்காங்க. இன்னும் சவால் விட்டது வேறு, இன்னும் 2 நாள் தான் இருக்குது. எங்கேருந்து பணம் கொடுக்குறது என்னன்னு தெரிலையே அப்படிங்கிற மாதிரி. ஜெனி வந்து, ஆண்டி ஏன் அதையே நினச்சிட்ருக்காதீங்க, எப்படியாவது பணத்தை கொடுத்துர்லாம், கவலைப்படாதீங்க, விடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து எலியில் காணுமேன்னு கேட்டுட்டு இருக்கும்போது அமிர்தா சொல்கிறாங்க, அவர் வந்துட்டு நேற்று நைட்டு கூட வீட்டுக்கு வரல, ஏதோ ஒரு புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஏதோ பண்ணிகிட்ருக்காராம். அதனால் வந்து இன்னொரு 4 நாள் கூட அவருக்கு தொடர்ந்து வேலை இருக்குன்னே சொல்லிகிட்டு இருந்தார் அப்படின்னு பேசிகிட்டே இருக்கும்போது எழில் வராரு. எழில் வந்தவுடனே, ஏன்டா நீ சாப்பிடாம கொள்ளாமல் இப்படி தூங்காமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கியேடா அப்படிங்கிற மாதிரி பாக்கியா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா, நான் ஒன்றும் எந்த கஷ்டமும் பண்ணல, கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட்டு எனக்கு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் விடு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அவர் புதுசாக வந்து பழனிசாமி சார் வந்து சொல்லி விட்டார்ல ஒரு ப்ரொடியூசர்கிட்ட, அங்கே தாம்மா ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 லட்ச ரூபா பணம் எடுத்து கொடுக்குறாரு. இப்போதைக்கு இந்த பணம் தாம்மா என்னால் ரெடி பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னோடனே பாக்கியாவுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அதை வாங்குறதுக்கு தயங்குறாங்க. அப்போ வந்துட்டு எழில் வந்து, வாங்கிக்கம்மா, உன்னோட நீ சவால் விட்டேங்கிறதுக்காக நீயே தான் கொடுக்கணும்னு கிடையாது, நான் உன் புள்ள தானம்மா, என்கிட்ட வாங்குறதுல நீயே அப்படி தயங்குற அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொடுக்குறாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஜெனிக்கு ஒரு மாதிரி இருக்குது. எழில் கொடுத்துட்டாரு, ஆனால் நம்ம கொடுக்க முடியலையே அப்படின்ட்டு போயிட்டு உடனே ஃபோன் பண்ணுறாங்க. செலியனுக்கு ஃபோன் பண்ணோன்னா செலியன் சொல்கிறாரு, நான் பேங்க்குக்கு தான் போயிட்டு இப்போ வந்துட்டு இருக்கேன் பணம் எடுத்துக்கிட்டு, அப்படி இப்படின்னு அந்த பணம் இந்த பணம் எல்லாம் போட்டு ஒரு 5 லட்சம் தான் தேர்ந்துச்சு, அதை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னோடனே, அப்போ வந்து இப்போ இவங்க எழில் வந்து கொஞ்சம் பணம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது மாதிரி கொஞ்சம் இருக்குது, இன்னொரு 5 லட்சம் இருந்தால் போதும், நீ கொடுத்தினாக்கா அதை போட்டு கொடுத்துர்லாம், நீ எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு இவர் வராரு. எடுத்துகிட்டு வந்துட்டு செலியை வந்துட்டு கொடுக்குறாரு. செலியனும் கொடுத்தோன்னே ரொம்ப பாக்கியாக சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, நீங்கள் 2 பேரும் எனக்காக இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, ஆனால் இருக்கட்டும், நானே பார்த்துக்கிறேன், நான் தானே சவால் விட்டேன், நானே கொடுத்துக்கிறேன், நீ கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி செலியன் சொல்கிறாரு. எந்த விஷயத்துலையும் என்னை சேர்த்துக்க மாட்டியாம்மா, நான் தானம்மா இந்த வீட்டு மூத்த பிள்ளை, நீ கஷ்டப்பட்டால் எனக்கு கிடையாது அது அப்படின்ட்டு. எழில் கொடுத்தா மட்டும் வாங்குவேன், நான் கொடுத்தா வாங்க மாட்டியா, அவன் முந்திக்கிட்டான், நான் போய் பணம் எடுக்க போகிறதுக்கட்டியும் என்கிட்ட இப்போதைக்கு இதாம்மா இருக்குது, மறுபடியும் நம்ம ஏதாவது பண்ணி கூட வேறு பணம் ரெடி பண்ணிக்கலாம், உன்னை வந்து நீ சவால் விட்டதில் நீ ஜெயிக்கணும், அந்த ஆளுக்கிட்ட நாளைக்கு வரைக்கும் டைம் நான் இன்றைக்கே தூக்கி கொடுத்துட்டு வெளியில் அனுப்பணும் அவரை அப்படிங்கிற மாதிரி செலியனும் எழிலும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து தாத்தா ரொம்ப பெருமைப்படுறாரு, உன் பிள்ளைங்க வந்துட்டு உன்னை ஜெயிக்க வச்சுட்டாங்க பார்த்தியா, எல்லாருமே இப்போ உன் கூட தாம்மா நிற்கிறோம், நீ தாம்மா ஜெயிச்சிருக்க அப்படின்னு சொன்னோன்னா பாக்கியாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. இப்போ செல்வி சொல்கிறாங்க, அக்கா பிள்ளைங்க தானக்கா கொடுக்குது பணத்தை, வாங்கிக்கக்கா, ஏன்க்கா வேண்டாங்கிற, நீ இப்போ கடன் பட்டதில் அவங்களுக்கு இது இல்லையா, வாங்கிக்க அப்படின்னோன்னா அப்புறம் வாங்கி கொண்டே வச்சிடுறாங்க. இப்போ வந்து பார்த்தாக்கா பாட்டி இல்லை, பாட்டி வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க. இப்போ அந்த பணத்தை கொண்டே சாமிகிட்ட வச்சு வேண்டிக்கிட்டு இருக்காங்க பாக்கியா. இப்போ என்னென்னா ராதிகாவும் கோபியும் மாடியிலேருந்து இறங்கி வராங்க. வந்துட்டு நைட்டு சீக்கிரமே வந்துட்டு, ராதிகா நம்ம வந்து மையுவை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம வந்துட்டு டின்னர் சாப்பிட போகலாம், அங்கே போகலாம் இங்கே போகலான்னு அப்படியே கொஞ்சிக்கிட்டு வராரு ராதிகாவை. கோபி வந்தவொடனே சும்மா போக வேண்டியதானே, அங்கே ராதிகா மேடம் அங்கேருந்து வந்து கேட்குறாங்க, என்ன பாக்கியா மேடம், என்ன இன்னும் 1 நாள் தான் டைம் இருக்குது, இந்த இடத்துட்ட வந்துட்டு சவால் விட்டீங்க, இப்போ 1 மாதம் ஆகுது, நாளையோட 1 மாதம் ஆகுது, மறந்துட்டீங்களா, அந்த சவால் விட்டீங்களே ஞாபகம் இருக்கா, 18 லட்சத்தை வந்து கொடுத்துட்றேன், கொடுத்தோன்னே எங்கள் 2 பேரையும் வீட்டை விட்டு அனுப்புகிறேன்லாம் சவால் விட்டீங்க, மறந்து போயிட்டீங்களா அப்படின்னோடனே, அவள் எங்கேருந்து 18 லட்சம் ரெடி பண்ணுறது, 18,000 கூட அவளால் ரெடி பண்ண முடியாது, அவள் வந்துட்டு 1 லட்சம் கொடுத்தாலே ஒப்பாரி வச்சு அழுவா, பக்கம் பக்கமாக டைலாக் பேசுவாள், அவள் தான் வந்து 18 லட்சம் ரெடி பண்ணுறாளா, அதெல்லாம் முடியாத காரியம், அதெல்லாம் 1 மாதத்தில் 18 லட்சம் ரெடி பண்ணுறதா சாதாரண விஷயமா, அதுவும் இவள் போயிட்டு 18 லட்சம் ரெடி பண்ணுவாளா, இல்லை ஜோக்கெல்லாம் பண்ணாத ராதிகா அப்படின்னு சொல்லி கோபி சொல்லிகிட்டு இருக்காரு. இப்போ என்ன, நீங்கள் தான் ரொம்ப ரோசமானவங்க, இப்போ வந்து சவாலில் தோற்று போயிட்டீங்கன்னா உடனே வந்து வீட்டை விட்டு கிளம்பிடுவீங்க, நீங்கள் வீட்டை விட்டு கிளம்பிடுங்கன்னா நீங்கள் மட்டும் போவீங்களா, இல்லை உங்கள் டோட்டல் ஃபேமிலி எல்லோரையும் கூப்பிட்டுட்டு போயிடுவீங்களா, ஏன்னா நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தானே நாங்கள் பிளான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ராதிகா ரொம்ப கலாய்ச்சிட்டு இருக்காங்க. வந்துட்டு பாக்கியா வந்து பேசாமல் நிற்கிறாங்க. பேசாமல் அமைதியாக நிற்கிறத பார்த்தாலே தெரியலையா ராதிகா, அவளால் எந்த பணமும்
பணமும் ரெடி பண்ண முடியாது. அதெல்லாம் பேச்சு தான் சும்மா, மற்றபடி வேறு எதுலேயுமே கிடையாது, ஒன்றுமே ரெடி பண்ண முடியாது அவளாலலாம் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. என்ன அவங்க தான் கேட்குறாங்களா, பதில் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கோபி சொல்கிறாரு. பேசி முடிக்கட்டும்னு தான் அமைதியாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா நின்றுக்கிட்டு இருக்காங்க. பணத்தை தான் அவங்க தான் ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டாங்களே. அப்படின்னு பார்த்தா பாக்கியா தான் 8 லட்சம், இவங்க ஆளுக்கு 5-5 லட்சம் கொடுத்துருக்காங்க பையனுங்க. இப்போ அந்த பணத்தை தூக்கி போட்டால் திரும்ப இவங்க டைலாக் பேசுகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். என்ன பேச்சு என்ன! ஐயோ, இந்த ராதிகாவுக்கு கொஞ்சம் நஞ்சம் துமுறு கிடையாது. ஒரு குடும்பத்தில் வந்து பூந்துக்கிட்டு ஒரு குடும்பத்தை போட்டு இந்த அளவுக்கு பாடாப்படுத்திக்கிட்டு அந்த வீட்டையும் பிடுங்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்துட்டு இந்த வீட்டுக்கு இப்போ 18 லட்சம் இவங்க கொடுக்குறதே தப்பு. ஏற்கனவே 2 லட்சம் கொடுத்துருக்காங்க, இந்த 20 லட்சம் கொடுக்குறதே தப்பு. ஏன்னா கல்யாணம் ஆகி 25 வருஷம் குடும்பம் பண்ணார், 3 பிள்ளைங்களை பெற்றிருக்காரு, இன்னும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், 2 பசங்களை வந்து படிக்க வச்சுருக்காங்க. இப்போ அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கேஸ் போட்டாக்கா இப்போல்லாம் வந்து பார்த்தாக்கா பொண்டாட்டிக்கும் சம உரிமை கொடுக்க சொல்லியிருக்காங்க வீடில் சொத்தில். இப்போ அந்த வீடு வந்து கோபி பேரில் இருக்குதுன்னா அதில் வந்துட்டு பாக்கியாவுக்கு டைவர்ஸ் ஆகிட்டு, சரி விடுங்க பாக்கியாவுக்கு வேணாம், பாக்கியா அப்போவே ஜீவனாம்சம் கேட்டிருக்கணும், அதுவும் கேட்காம விட்டாங்க, சரி விடுங்க. இப்போ இந்த 2 பிள்ளைங்க இருக்குது, 10 குறைக்கு இனியா 1, 3 பிள்ளைங்க. இப்போ 3 பிள்ளைங்களும் கேஸ் போட்டுச்சுன்னா அந்த வீட்டை கோபி என்ன பண்ண முடியும்? ஆல்ரெடி அவங்க அப்பா சுயமாக சம்பாரித்த சொத்து வந்து எனக்கு தான் சேரும்னு சொல்லிட்டு கோபி வந்து அந்த வீட்டை வந்து அந்த ஊரில் இருந்த சொத்தெல்லாம் போய் அவர் விற்க போனார் கோபியோட அப்பா. அப்போ வந்து என்னன்னா இந்த சொத்து ஃபுல்லாக எங்கள் அப்பாவோடது எனக்கு தான் சேரும்னு சொல்லி கோபி வந்து அங்கே வாங்குறவங்கள்ட்ட என்ன பிரச்சனை பண்ணி விட்டார். இப்போ இவருடைய சொத்தெல்லாம் அவர் பிள்ளைங்களுக்கு தானே சேரும். எப்போ அப்படி பார்த்தாலும் அந்த 2 ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் இவர் கொடுக்காம போனாலும் பொண்ணு இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கு, கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அடுத்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு யார்கிட்ட போய் கேட்பாங்க? பெத்த தகப்பனா இவர் தானே கொடுத்தாகணும். இப்போ அவர் ஒன்று என்ன படித்து தானே இருக்கார், இதெல்லாம் புரியாமையா இப்போ சவால் விட்டுக்கிட்டு திரியிறாரு. இப்போ இந்த 18 லட்சத்தை கொடுத்தோன்னா அந்த வீட்டை மாற்றி எழுதி கொடுத்துட்டு அவர் போகணும். அதுக்கப்புறமும் என்ன பிரச்சனை பண்ண போகிறாரோ தெரில. அங்கே உட்காந்துக்கிட்டு என்ன மையுக்கு வந்து பாகம் கேட்பாங்களா? அதில் அப்படியே கேட்டால் கூட 4 பாகம் போட்டு அதை பிரித்து தானே ஆகணும் அந்த வீட்டை. அப்போ பெத்த அம்மா அப்பாவை அவங்கள ரோட்டில் விட்டுருவாரா? என்ன கதையை பாருங்கள், எப்படியெல்லாம் கதை எழுதுகிறாங்க பாருங்களேன். ஒன்றுமே புரியல. இவர் 18 லட்சம் கேட்பாராம், இவங்க தூக்கி கொடுப்பாங்களாம், அதை வாங்கிக்கிட்டு அவர் போவாராம். அவங்க அப்பாவோட மொத்த சொத்தையும் வாங்கி எழுதிக்கிட்டாங்களாம். தாத்தாவோட சொத்தில் பேரனுக்கு கொஞ்சம் கூட கிடையாதா? எல்லாத்தையும் வாங்கி எழுதிக்கிட்டாராம் அவர். கதை விட்றாங்க பாருங்கள் எப்படியெல்லாம். பார்க்கலாம் பாக்கியா இப்போ 18 லட்சத்தை கொடுத்தோன்னே கோபி வாங்கிட்டு வெளியில் போகிறாரா, இல்லை மேற்கொண்டு அங்கேயே இருந்துக்கிட்டு ஏதாவது பிரச்சனை பண்ண போகிறாரான்னு பார்க்கலாம் என்ன நடக்குது ஏதுன்னு. ஆனால் வந்துட்டு கோபி ஸ்டெடியாக இருக்கார், நம்ம பக்கம் கோபி இருக்காருன்னு சொல்லிட்டு ராதிகா இந்த ஆட்டம் ஆடக்கூடாது, அது தப்பு. யோசித்து பார்க்கணும். 25 வருஷமாக கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்ண கல்யாணம் பண்ண கட்டின பொண்டாட்டியே விட்டுட்டு நம்மக்கிட்ட வந்தவன் நம்மளை விட்டுட்டு திடீர்னு மாறி போகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? 3 பிள்ளைங்களையே விட்டுட்டு நம்மக்கிட்ட வந்தவன் நம்ம பிள்ளை யாருக்கோ பிறந்தது, நம்ம பிள்ளைய வச்சு பார்ப்பான்னு என்ன நிச்சயம் இருக்குதுன்னு சொல்லி ஒரு பொம்பளை யோசித்து பார்க்கணும். அதை யோசிக்காமல் இருக்காங்கன்னா அவங்க படித்த முட்டாள்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக யோசிக்கணும், யாராக இருந்தாலும் யோசிப்பாங்க. பெத்த பிள்ளைங்களையே விட்டுட்டு வந்தவர் அடுத்தவன் பெத்த பிள்ளைய வச்சு என்னைக்குங்க பார்ப்பாரு? அதை யோசிக்க வேணாம். இவங்க வந்து ராதிகா வந்து இப்போ கோபி அவங்க பக்கம் இருக்காங்கன்ட்டு என்னென்ன பேசணுமோ பேசுகிறாங்க, ஆடுறாங்க, ஆடட்டும். அடங்கி உட்காந்துருக்கும் போது தான் அடுத்தவங்க வழி என்னங்கிறது தெரியும். அப்போ தெரியும் அவங்களுக்கு. அவங்க அப்போ கூட பயப்பட மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க, போடான்ட்டு போய்கிட்டு இருப்பாங்க. கோபி வந்து ராதிகா தான் முக்கியம்னு ஆடட்டும். எவ்வளோ நாள் ஆடுவார்? ஆடட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.